பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே எக் லே பண்ணிருக்கோம். ஒரு சில இதுல சிக்ஸ் இருக்கும். இது எவ்வளவுக்கு நான் கொடுக்குறீங்க? இதோட லைஃப் ஸ்பேன்லாம் எப்படின்னா? ஆனா நல்லா பேசும், நல்ல ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இது பேர் பலீவன் மெக்கோன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மத்த பேர்டு நம்ம கிட்ட உட்கார்ந்தா கூட அதுக்கு பிடிக்காது, நம்மகிட்ட ஓடி வந்துடும், வெட்டி விட்டுரும். மக்காவை வளர்க்கணும்னா ஸ்பெஷலா ஏதாவது வளர்க்க தெரியணுமா? ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்னைக்கு நம்ம ஒரு பேர்ட்ஸ் ஃபார்ம் வந்திருக்கோம். இவங்க மக்காவை வளர்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். நம்ம முக்கியமா அதை பார்க்க தான் வந்திருக்கோம். மேலேயே நின்றுட்டு இருக்கோம், பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இவங்க இந்த மக்காவை வைக்க போறாங்க. ஸோ பிரைஸோட நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். இவங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸும் ப்ரீட் பண்றாங்க. சிக்ஸ் வந்திருக்கு, வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க அப்படியே காக்டெயிலும் வச்சிருக்காங்க, அதுவும் இவங்க விற்கிறாங்களாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்ன பேர்ட்ஸ் வேணுமோ நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மக்கா பேர்ட் எப்படிலாம் வளர்க்கலான்ட்டு இவங்க கிட்ட கண்டிப்பா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இவங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்க நம்பர் நான் இங்கே கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம மண்ணடிக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு கரெக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க நேர்ல பார்த்துட்டும் விளையாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை கண்டிப்பா நீங்க லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்க அடிக்கடி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ள போய் நம்ம டேம்டு பேர்ட் நம்ம மக்காவை கூட விளையாட போறோம். ஆக்சுவலி இந்த டேம்டு மக்காவு பேர்ட் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சுல்தான். ஓகே, நம்ம இன்னைக்கு சுல்தான் கூட விளையாட போறோம். ஸோ வாங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, வாங்க போலாம். எல்லாமே ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ், பீச் வெரைட்டிஸ். பீச் வெரைட்டிஸ் எப்படின்னா வீட்லேயே நாங்கள் ப்ரீட் பண்ணுறோம். மேக்ஸிமம் நல்ல கிளச்சு இறங்குது. இது குரூப் காலனி ப்ரீடிங் போட்டிருக்கோம். இது ப்ரீடு இறங்குச்சுன்னா நான் கன்ஃபார்மாக கொடுக்குறேன். இப்போ தான் போட்டிருக்கேன், நான் போட்டு ஒரு 3 மாதம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே ஒரு 10 கிளச்சு இறக்கியாச்சு. இது நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டில் ப்ரீட் ஆகிறதுனால கொஞ்சம் நிறைய பேர் நம்பி வாங்கிட்டு போகிறாங்க, பேர்டு ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லி. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பொதுவாகவே சன்ஃப்ளவர் சீடு ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடாது. சன்ஃப்ளவர் சீடு, தெனை இந்த மாதிரி கொடுக்கலாம். எல்லா வெஜிடபிளும் சாப்பிடும். இது எல்லாமே வீட்டில் ப்ரீட் ஆனது தான். மேக்ஸிமம் வீட்டில் ப்ரீட் ஆனது தான் இங்கே வச்சுருக்கோம். இதில் நிறைய பேர் சிக்ஸும் வாங்கிட்டு போகிறாங்க. சிக்ஸும் நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம் கிளச்சு இறங்குற டைமில். எல்லாமே ப்ரீடிங் பாக்ஸ் போட்டிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே எக் லே பண்ணியிருக்கோம். ஒரு சில இதில் சிக்ஸ் இருக்கும், அதில் கூட சிக்ஸ் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. இது ப்ளூ சிக்ஸு. இது நம்ம இது கொடுக்குறோம். இது 1500 கொடுக்குறோம். ப்ளூ சிக்ஸ்னால 1500. இல்லை மற்றது ஆமாம் ஹேண்ட் ஃபீடிங். இது இப்போ இது டைம் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது 2 சிக்ஸ் இருக்குது. இது இப்போ ஒரு சிக்ஸ் 1500 கொடுக்குறோம். நிறைய பேர் இந்த டைமில் எடுத்துகிட்டு போனால் தான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி கரெக்டாக டைம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சிக்ஸு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பேர்டு. இந்த மாதிரி நிறையா சிக்ஸ் இருக்குது, லேக் பண்ணியிருக்கு, எக் லேக் பண்ணியிருக்கு. இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றக்கா நான் எடுக்கலை. இது காக்டெயில் ப்ரீடிங் பேர் தான். இது கொடுக்குறேன் ஏன்னா இதில் ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கிறதுனால இது எனக்கு செட் ஆகலை. ப்ரீடிங் பேர் பக்கவா இப்போ தான் செட்டில்டு ஆயிடுச்சு. பாக்ஸ் வச்சா இன்ஷால்லா கிளச்சு இறக்கிடும். இது எவ்வளோக்கு நான் கொடுக்குறீங்க? இது பேர் 4500 கொடுக்கலாம். இது பேர் எத்தனை மாசம்னா? இது 1.5 வருஷம் ஆயிடுச்சு. 1.5 வருஷம் அடல்ட் பேர்டு பக்காவாக இருக்குது. ப்ரீடிங்க்கு இதெல்லாம் ரெடியாக இருக்கா? ப்ரீடிங்க்கு இப்போ நல்லா ரெடியாக தான் இருக்குது. 1.5 வருஷம் அடல்ட். அது இப்போ போட்டிங்கனாலே கரெக்டாக கிளச் இறக்கிறோம். இப்போ நான் ஃபுல்லாக ஆஃப்ரிக்கான போட்டிருக்கனால என்னால் தனியாக வைக்க முடியல. அது இது எல்லாமே ஹாபியாக தான் நம்ம வளர்க்குறோம். இது எதுவுமே சேல்ஸுன்ற பெரிய நோக்கம் இல்லை. இருந்தாலும் இது நிறைய பேர் கேட்குறாங்க. சிக்ஸு நம்ம வீட்டில் இறங்கினால நிறைய பேர் சிக்ஸு கேட்குறாங்கன்றக்கா நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். உனக்கு காடை பிடிக்குமா? நீங்கள் டெய்லி எல்லாரும் மெயின்டைன் பண்ணுறீங்களா? இது எல்லாமே அவங்க தான் சாப்பாடு வைப்பாங்க, அதுங்களுக்கு தண்ணி வைப்பாங்க. ரிஜா பேசு, ரிஜா. இது ப்ளூ அண்ட் கோல்டன் மெக்கோ. இது எப்படின்னா குட்டிலேருந்தே நாங்கள் வளர்க்குறோம். இது ரொம்ப பெட்டாக இருக்கும். ரொம்ப அதை கேர் பண்ணி நம்ம வளர்க்கணும். அதுக்கு கொஞ்சம் ஆள் கூட இல்லட்டா ரொம்ப அப்செட் ஆயிரும். இப்போ எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்காக நான் இதை கொடுக்குறேன். என்னால் அது டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதனால இது கொடுக்குறோம். எந்த ஏஜ்லேருந்து வளர்க்குறீங்க? அது இது ஒரு 2 வருஷமாக வளர்க்குறோம். நாங்கள் ஒரு குட்டிலேருந்தே ஒரு 6 மாதம் குட்டிலேருந்தே எடுத்து வளர்க்குறோம். என்னெல்லாம் சாப்பிட கொடுப்பீங்க? இதுக்கு சன்ஃப்ளவர் சீடு, சோளம், அப்புறம் ஆப்பிள், கொய்யா, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறது. நீங்கள் புதுசாக வந்துட்டனால அது ரொம்ப பயப்படுது, கிட்ட வரமாட்டிருக்கு. கேமராலாம் வச்சுருக்கீங்க. பக்கா டேம் தான். இது மேலா ஃபீமேலானா? மேல் 2 இயர்ஸ். இது டிஎன்ஏ பேப்பர் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. இதில் நெக்ஸ்ட்டாக போட்டு நோண்ட ஆரம்பிச்சு. அதுக்காக தான் நான் கொடுக்குறேன்னு. சுட்டா நீங்கள் வாங்கி வா. இது பக்கா டேம்டு பேர்டு தான். இது என்னன்னா இப்போ உங்க எல்லாத்தையும் பார்த்து பயந்துட்டு வரமாட்டிருக்கு.
இல்லை ஒயில்டுன்னு வைங்களேன், அவங்க மேலே கை வைக்க விடாது, ஒயில்டுனா கடிச்சிடும். இது வந்து ஆள் நிறைய பேர் இருக்கிறனால கொஞ்சம் பயப்படுது, வேற ஒன்றும் கிடையாது. பா பா பாருங்க, கடிக்காது பாருங்க, கடிக்கிற மாதிரி செய்யும் ஆனால் கடிக்காது. இல்லை இதுதான் கலர், இந்த கலர்ல இதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளூ அண்ட் கோல்டன் மெக்கோலே ரெட் இருக்கு, கிரீன் விங் மெக்கோ இருக்கு, உங்களுக்கு அதுலேயே வந்து ஹயாத்தின் மெக்கோ இருக்கு. இந்த மெக்கோ இந்த கலர் தான் வரும், இதான் சைஸ். இது பேர் பெலிவன் மெக்கோன்னு சொல்லுவாங்க, பெலிவன் ப்ளூ அண்ட் கோல்டு மெக்கோ. இதோட லைஃப் ஸ்பேன்லாம் எப்படின்னா? இதோட லைஃப் ஸ்பேன் வந்து உங்களுக்கு 70 இயர்ஸ் இருக்கும். இது 70 to 80 இயர்ஸ் இருக்கும். இது இப்போதான் பேர்டு 2 வருஷம். இது வந்து இன்னும் ப்ரீடிங் கரெக்டாக நம்ம போடுறதுக்குன்னா 10 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரீடிங் போடணும். இது வந்து மேலு, இது இன்னும் ப்ரீடிங் ஸ்டேஜ் ஆகல. இது 10 இயர்ஸ் அடல்ட் ஆனோம்னா நம்ம வந்து ப்ரீடிங் போடலாம். ஆனால் நல்லா பேசும், நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதுக்கு வந்து டெய்லு நல்லா லென்த்தாக இருக்கும்ல, இன்னும் நல்ல லென்த்தாக வரும். இப்போ இது வந்து இந்த டைமில் வந்து அது கொட்டிட்டு திருப்பி முளைக்கும். அது இந்த டைமில் வந்து மழை டைம்னால உங்களுக்கு அது கீழெல்லாம் பட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. பட் இதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் டெய்லு எல்லாமே. ஆரம்பத்தில் அது எடுக்கும்போது குட்டியிலேருந்து வளரும் போதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சுல்தான் பா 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 பா, ஒரு குழந்தை மாதிரி நம்மள்கிட்ட இருக்கும்போதெல்லாம் குழந்தை மாதிரி தான் அது. ரொம்ப வெளியாலாம் வந்தால் கொஞ்சம் பயப்படும், ஆனால் நல்லா ஃப்ரெண்ட்லி ஆயிடும். 1 or 2 டேஸில் அது பழகிடும், ஈஸியாக பழகிடும் எல்லாருக்கிட்டையும். அதுக்கிட்டே தான் நம்ம இருக்கணும் எப்போவுமே. ஆனால் நல்லா பேசும். இப்போ நீங்கள் வந்திருக்கனால அது பயப்படுது, இல்லாட்டா நல்லா பேசும். அது என்னென்ன நேம்லாம் சொல்கிறோமோ எல்லா நேமே உடனே சொல்லும். அதோட குரல வாய்ஸும் ரொம்ப இதாக தான் இருக்கும், க்யூட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மற்ற பேர்டு நம்ம கிட்ட வந்து உட்காந்தா கூட அதுக்கு பிடிக்காது, நம்மகிட்ட ஓடி வந்துடும், வெட்டி விட்டுரும். இது வந்து அது கூடயே ஆள் இருக்கணும்னு எப்போவுமே எதிர்பார்க்கும். ஆளுங்க, சின்ன பசங்க, இவங்க எல்லாருமே இருந்தாங்கன்னா அவங்க என்னெல்லாம் பேசுறாங்களோ அதே மாதிரி பேசும். இது வந்து ஏதாச்சும் ஒன்று வச்சு விளையாண்டுட்டே இருக்கணும், நிரம்பி போட்டுக்கிட்டே இருக்கும். இது இருந்தாலும் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்கள் கேட்லாம் வளர்க்குறவங்க வச்சுருந்தாங்கன்னா இது இன்னும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்கிறதுனா, இது கிளி மாதிரியே நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. அது வந்து வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான். அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, எல்லாத்தையுமே ரொம்ப டாக்கட்டிவாக. அது கொஞ்சம் புது இடம், புது ஆளுங்க வந்துருக்கும்போது பயப்படுது. அது மற்றபடி எல்லா டைமே ரொம்ப நார்மலாக இருக்கும். சரி, உங்கள் மக்காவை எவ்வளோ நாள் சேல் பண்ணுவீங்க? இது நம்ம கொடுக்குறாந்தா ஒரு 180 சொல்கிறோம், ஒரு 175 இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் ஃபைனலாக. நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும் அது. ஏறு ஓ, நான் இங்கேருந்து அங்கே வர சொன்னால் அந்த இடத்துக்கு வரும், இந்த இடத்துக்கு பறந்து வர சொன்னால் இங்கே வரும். நீங்கள் வந்து அதை பாருங்கள். இப்போ நான் அங்கே போய் நிற்கிறேன், அங்கே வர சொன்னால் அந்த கம்புக்கு வந்து நின்றுடும். சுல்தான் பா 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 பா, ஓடியா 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 ஓடியா. சுல்தான் வா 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 வா. வா, இங்கே வா பறந்து வா, இங்கே வா. ஓகே, இங்கே வா அங்கே போகலாம், அங்கே வா, இங்கே வா சுல்தான், வா சுல்தான், இங்கே வா கீழே வா ஃப்ரூட்ஸ், எல்லா ஃப்ரூட்ஸுமே சாப்பிடுவோம். அதுக்கு ஃப்ரூட்ஸு கம்பல்சரி டெய்லியும் வைக்கணும். அதுக்கு சன்ஃப்ளவர் சீடு, ஃப்ரூட்ஸு, சோளம், இது எல்லாமே நல்லா விரும்பி திங்கும். ரைஸும் சாப்பிடுவோம், பிரெட்டு, ரைஸ், இது எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இது நம்ம வந்து இந்த மக்காவை வந்து நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம்? நம்ம ஒரு பெரிய கேஜ் செட்டப் பண்ணுமா இல்லை அப்படியே? இல்லை, இந்த சைஸ் இதாவது 4x 3, இது 4x 3 இந்த கேஜ் இருந்தாலே போதும். பொதுவாகவே மெக்கோ எப்படி விரும்பும்னா கேஜுக்கு வெளியே இருக்கிறது தான் விரும்பும். அது டேம்டு பேர்டாக இருந்தால் ரொம்ப கேஜுக்கு வெளியில் இருக்கிறது தான் விரும்பும். அது மேலேயே நின்றுக்கிறோம், ஆளுங்கள்ட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அது நீங்கள் வீட்டில் வச்சுக்கும்போது உங்களுக்கே அது மனசு கேட்காது கேஜில் வைக்க. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறோம் எல்லா விஷயத்துலையும். ரொம்ப கோவம் வரும், ஏதாச்சும் ஒன்று சொன்னுன்னா கோவம் வரும், மிரட்டினா பயப்படும், இதை கடிக்காதுன்னா கடிக்காது. அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணும். அது ரொம்ப சென்சிட்டிவான பேர்டு. அது நம்ம விட்டுட்டு போயிட்டு நீங்க கத்துன்னு கத்தும். நம்ம அந்த மாடியிலேருந்து கீழே இறங்கினாலே அவ்வளோ கத்தும். மக்கா வளர்க்கணும்னா ஸ்பெஷலாக ஏதாவது வளர்க்க தெரியணுமா, ஏதாவது பண்ணுமானா? நீங்கள் நார்மலாக பேசிக்காக லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களே வளர்க்கலாம். இது அந்த அளவுக்குலாம் பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் இதில் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதுக்கு அவ்வளோ சீக்கிரம் நோயெல்லாம் உங்களுக்கு வராது. மற்ற பேர்டுக்கு வர மாதிரி சுக்கா இல்லை அவ்வளோ சீக்கிரம் வராது. இது நல்லா ஹெல்த்தியாக லாங் லைஃப் இருக்கும். 70 to 80 இயர்ஸ் இதோட லைஃப் ஸ்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே அழகான பேர்ட், ரொம்பவே நாட்டிக்கும் கூட. ஸோ உங்களுக்கு வந்து வேணா கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துட்டு வந்து வாங்கிப்பாங்க. இந்த வீடியோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்போ தான் வந்து இதேமாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். நான் உங்கள் ஐ கேச்சர். டாட்டா, பை ஃப்ரெண்ட்ஸ்.